ஒரு இதை பறக்க விட போறோம். இதுதான் நம்மளோட பிளானு. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எப்படின்னா நம்ம சிங்கிள் மேன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை வச்சுட்டு ஊர் ஊராக சுற்ற போகிறோம்னா நாங்கள் மட்டும் சுற்ற மாட்டோம். எங்கள் கூட சேர்ந்து ஒரு சிங்கிள் மேன் யாராச்சும் ஒரு ஆள் மட்டும் தான் எங்களோட சேர்ந்து கூட்டிகிட்டு போவோம். இப்போ வந்து நம்ம 4 டிக்கெட்டாக பிரிச்சுருக்கோம். அந்த 4 டிக்கெட் என்னென்னா சில்வரு, கோல்டு, பிளாட்டினோ, டைமண்டு அப்படின்னு ஒரு 4 டிக்கெட் டைப்பில் தான் அந்த ட்ராவல் பயணிக்க போகிறோம். அது எப்படின்னா ஃப்ரீ ட்ராவல் டிக்கெட் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டில் வந்து நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பொன்னமராதில் ஒரு வந்து லவ் பேர்ட்ஸ் கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி கேட்டோம், அண்ணா இந்த மாதிரி யூடியூப்பில் கண்டென்ட் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு லவ் பேர்ட்ஸ் தேவைப்படுது, வாங்கி பறக்க விட போகிறோம், பறக்க வந்து என்னடா பண்ண புரியுன்னு கேட்டாப்புல அண்ணன். நாங்கள் சொன்னோம், ஏன்னா இந்த பறக்க விடுறது தான் இந்த யூடியூப்போட கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அவர் தம்பி இப்போதைக்கு இல்லைடா, நான் வேணாலும் போய் வாங்கிட்டு வரேன், மதுரைக்கு தான் போய் வாங்கிட்டு வரணும், அதுக்கு எங்களுக்காண்டி 40 கிலோமீட்டர் தாண்டி போய் வாங்கிட்டு வந்து அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எங்களுக்காண்டி வச்சிருக்காரு. அதை போய் நம்ம வாங்கிட்டு காட்டுறேன் அது என்னன்னு. எங்கள் டீமில் 2 பசங்க ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறானுங்க, ஒரு 2 மணி நேரமாக வெயிட் பண்ணுறானுங்க. வரோன்னு சொல்லிட்டு இருக்கோம், ஃபோன் அடிச்சுட்டே இருக்கானுங்க. அவங்க நாங்கள் இருக்கிற ஆர்வத்தோட அவனுங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கானுங்க. இந்த பொன்னமராதியில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்களை தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அவங்களை கூட்டிகிட்டு அப்படியே நம்ம கடைக்கு போயிடலாம். ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி தம்பிகளை மீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கடைக்கு போயிட்டு இருக்கோம், லவ் பேர்ட்ஸ் கடைக்கு போயிட்டு இருக்கோம். ரைட் சைடு, இந்த சைடு தான்டா. கடைக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எதுக்காக இந்த பிளான்னா ஒரு இதை பறக்க விட போகிறோம். இதுதான் நம்மளோட பிளானு. இதை பார்த்தா பாவமாக இருக்குல்ல, நம்மளுக்கெல்லாம் திறந்து விட்டா ஹாப்பியாக பறக்குங்கள. இதில் இன்னைக்கு பறக்க போகிற அந்த பறவை யார்? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் அப்படியே திறந்து விட்டு போயிடலான்னு ஒரு பிளானு. பட் அண்ணன் வந்தாருன்னா அவ்வளோதான், அடிச்சு விடுவார். அதனால நாங்கள் அந்த கேட்ட 2 பறவை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு பறக்க விட போகிறோம். அது ஏதோ அண்ணன்ட்ட கால் பண்ணி கேட்டோம், அண்ணன் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாப்புல. ரொம்ப நேரமாக எங்களுக்கு வெயிட் பண்ணார், இப்போ போயிட்டாரு. அந்த 2 பேட்ஸ் இதுதான் நினைக்கிறேன், ஒயிட் கலர் தான் சொன்னாரு. எல்லாம் போட்டு விட்டா வாங்கடே தெரியுமா? இதுவும் சரி இதுவும் சரி தெரியுங்க. ஆனா இது உங்களுக்கு தீனி வந்து தானே. ஓ, இது மட்டும்தான். அதுக்கு அதனால என்ன ஆகும்னா, இது போய் யாராச்சும் வீடு வாசல்ல இருந்துச்சு அப்படின்னா டயர்டாயிருச்சுன்னா இது ஆட்டோமேட்டிக் கீழே வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் இது யாராச்சும் வச்சுருவாங்க, அது பண்ணுவாங்க. இது அவ்வளவு சீக்கிரம் சிக்காது. இது சிக்கிடும். இதுன்னா யார் கையில ஏதாச்சும் கிடைக்கும், அது கிடைக்காது. 2 பீஸா? 2.
அந்த ஒயிட் அது ஒயிட் கலர். உங்கள் கையில் எது சிக்குதோ அதை எடுங்க. இல்லை, உங்கள் கையில் எது சிக்குதோ அதை ஃபஸ்ட் எடுங்கண்ணா. அதான் அப்படியே அப்படி சார் வந்து சேஞ்ச் வாங்கிட்டுமாண்ணே? கூண்டு கொடுத்துட்டு சேஞ்ச் வாங்கிக்கலாம். இப்போ எப்படின்னா இது பேர் வந்து பிஞ்சஸ் வாங்கியாச்சு. அண்ணனுக்காண்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். அண்ணங்களுக்காண்டி வெயிட் பண்ணாரு, அவர் போயிட்டாரு. இப்போ அவருக்கு நாங்கள் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரணும். கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு மலைக்கு போக போகிறோம். அது எந்த மலைன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பிஞ்சஸ் அந்த பறவை வாங்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு வீட்டில் அதுக்கான இறைய போட்டு தண்ணியை வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு இப்போ கிளம்பிட்டோம். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இது வந்து ஒடுகன்பட்டி போகிற வழின்னு சொல்லுவாங்க. கேசப்பட்டி மலைக்கு பேக் சைடுன்னு சொல்லலாம். இந்த இடம் எப்படின்னா, இது எதுக்கு நாங்கள் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம்னா, இங்கே தான் இந்த பிஞ்சஸ்ன்ற பறவை வந்து தானியம் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேப்பை, சோளம் அந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ போக போகிற இடமும் கேப்பை, சோளம் அதெல்லாம் விளையக்கூடிய இடம் தான். ஏன்னா அங்கே விட்டாதான் அதுக்கான இறையையும் அது அங்கே வந்து எடுத்துக்க முடியும். அதனால தான் நாங்கள் அந்த இடத்த இப்போ தேடி போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல போய் விடலான்ற ஒரு ஐடியாவில். பட்டு ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது தான் இன்னொருத்தவங்களோட கஷ்டம் புரியும்னு சொல்லுவாங்கள்ல. பட் அதுங்களோட கஷ்டம் உங்களுக்கு எப்படா புரியுதுன்னு கேட்டிங்கன்னா அது எங்களுக்கு தெரில. தோணுச்சு, சரி நம்மளால ஒரு 2 பறவையை பறக்க விட்டு அதோட சந்தோஷத்தை அதுங்க முகத்தில் பார்க்கலான்னு தான் அப்போ போய்கிட்டு இருக்கோம். எங்களோட பிளான் என்னன்னா வச்சுங்களேன், சரி இந்த பறவை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கடா பறக்க விட போகிறோன்னு ஒரு கேள்வி எங்களுக்குள்ள இருந்துச்சு. சரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏதாச்சும் ஒரு மலை சைடு போய் விடலாம், மலையில் விட்டா பறந்து போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அந்த மலை எந்த மலையில் விடலான்னு நினச்சோம்னா, இங்கே உங்களுக்கு தெரியுதா அங்கே விட ஒரு மலை இருக்குல்ல, அந்த கொஞ்சம் ஹைட்டாக இருக்குல்ல, அந்த மலையில தான் போய் விடலான்னு ஒரு பிளான். பட் என்னன்னா அங்கே போக முடியல எங்களால். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னா அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் இருட்டாயிரும். அப்புறம் இருட்டில் தான் கீழே நடந்து வர மாதிரி இருக்கும். எங்களுக்கும் சேஃப்டி இல்லை. பட் காலையிலே போயிருந்தா அங்கே தான் போக வேண்டியதாக ஐடியா இருந்துச்சு. பட் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி, இன்னொரு ஐடியாவும் எப்படின்னா, நாங்கள் வந்து இந்த பறவை வாங்கின இடத்துல சொன்னாங்க அந்த அண்ணா, இது வந்து கேப்பை, சோளம் அந்த மாதிரி தானிய வகை தான் சாப்பிடும், அந்த மாதிரி தான் சாப்பிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த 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 மாதிரி விளையக்கூடிய இடத்துல விட்டிங்கன்னா அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாரு. சரி, அதை இதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இப்போ கேப்பை, தானியம் அதெல்லாம் விளையக்கூடிய இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மலை வந்துருச்சு, மிஸ் பண்ணியாச்சு. இந்த மலையிலலாம் போய் பறக்க விடுற மாதிரி ஒரு பிளானு மிஸ் பண்ணிட்டோம். இன்னொரு நாள் வேற ஏதாச்சும் கண்டென்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மலைக்கு போவோம். போயிட்டு அப்போதைக்கு இந்த மலையை காட்டுறோம் உங்களுக்கு. லவ் பேர்ட்ஸ் வாங்காதீங்க, வேணாலும் பிஞ்சஸ்னு ஒன்று இருக்கு. நான் வேணாலும் அதை வந்து நாளைக்கு நாங்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி அந்த கேட்டோம். ஆனால் இந்த மாதிரி யூடியூப் நாங்கள் வந்து இந்த மாதிரி பறக்க விட போகிறோண்ணே, யூடியூப் சேனல் ஒன்று இருக்கு, இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அங்கே நினச்சி பார்த்துருக்காதுல, நம்ம பறப்போமா இல்லை நம்ம லைஃப் இந்த கூண்டோட முடிஞ்சிருமா அப்படின்றதெல்லாம் இருக்குங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது அண்ணன் சொன்னார், ஸோ ஓகே தம்பி,
லவ் பேர்ட்ஸ் வேணாம். லவ் பேர்ட்ஸ் வந்து அவ்வளோ தூரம் பறக்காது, பறந்தாலும் கொஞ்சம் தூரத்தில் போய் உட்காந்துரும், யாராச்சும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வேணால் பிஞ்சஸ்னு ஒரு பறவை இருக்குது, அதை வேணாலும் நான் வாங்கிட்டு வரேன், நீங்கள் அதை வச்சு பண்ணுங்க பறக்க. இன்னைக்கு காலையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். இதை பற்றி கேட்கும்போது தான் சொன்னார், இது வந்து எப்படின்னா லவ் பேர்ட்ஸ் மாதிரிலாம் யாரும் பிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில், பட் இது வந்து பறக்கும். அதுக்கான இறை இருக்கிற இடத்துல போய் விடுங்க, அப்போ தான் அதுக்கான சேஃப்டியும் அதுக்கான சாப்பாடும் அதுக்கு கிடைக்குன்னு சொன்னதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் அதுக்கான இறையை தேடி வந்துக்கிட்டு இருக்கோம். இதாங்க கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ எக்ஸல்லாம் போய்கிட்டு இருக்கோம், அதனால தான் ஸ்பீடு இழுக்க மாட்டேங்குது இவ்வளோலாம் ஸ்பீடு. ஏன்னா இது மலை வந்து கொஞ்சம் ஹைட்டு, போக போக ஏறிக்கிட்டே இருக்குமா ஹைட்டு, அதனால தான். இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டோம். எப்படின்னா இது மலை கொஞ்சம் மேடா இருக்கவும் வண்டி ஏற மாட்டேங்குது. நம்ம வண்டி எக்ஸல் வண்டியா, இவ்வளோதான் ஸ்பீடு இருக்கும். போச்சு, அவ்வளோதான், நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வண்டி ஏறாது. தம்பி கேமராமேனை இறக்கி விட்டுருவோம். தம்பி நீங்க முன்னாடி போயிடுங்க. வண்டி ஏறல, எங்க கேமராமேனை இறக்கி விட்டாச்சு, பாவம். இஸ்மை இவர்தான் எங்க கேமராமேனு, ரொம்ப ஆர்வமா எடுத்துட்டு இருக்காரு. மேட்ல ஏற மாட்டேங்குது, என்ன பண்றது? கேமராமேன் திட்டாதவங்கள சரியா? பார்த்து வாடாங்கிட்டு வண்டி வந்துடும், அங்கிட்டு வா, ஓரத்துல வா. இந்த மலை தாங்க சின்ன வயசுல இருந்தெல்லாம் நாங்க போட்டோ எடுக்கிறோம்னா அந்த மலைக்கு தான் வருவோம். என்னடா வண்டி ஏற மாட்டேங்குது தம்பி. உருட்டிட்டே போவா. வண்டி ஏறலங்க, உருட்டிட்டே போயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். பெட்ரோல் செலவு மிச்சம். பெட்ரோல் இல்லாமலாம் நாங்கள் வண்டியை ஓட்டிட்டு வரலாங்க. எங்கள் வண்டி மேட்டில் ஏற மாட்டேங்குது, இதோட பவர் இவ்வளோதான். இட்ஸ் மை லைஃப். வேறு என்ன பண்ணுறது, உருட்ட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. எல்லாம் யாருக்காக? 2 பேருக்காக. இதுங்களுக்கு தெரியாதுல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கூண்டை விட்டு பறக்க போகிறோம். ஏன்னா இது பிறந்ததுலேருந்து, இதுங்க வந்து பிறந்ததுலேருந்து ரொம்ப தூரம்லாம் பறந்தது இல்லைங்க. அந்த கூண்டுக்குள்ளேயே சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கூண்டுக்குள்ள இந்த சைடு போகிறது, அந்த சைடு போகிறது, சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, இது மட்டும் தான் அதுங்களோட வேலையே. பட் இன்னைக்கு தான் அதுங்கனால எவ்வளோ பறக்க முடியுன்றது அதுங்களுக்கே தெரிய போகுது. கிட்டத்தட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இந்த மேடை திறந்துட்டோம்னா சர்க்கிளாக இருக்குது, வண்டியில் போயிடலாம். இப்போ எப்படின்னா இது எதுக்கு ரெஸ்ட்டுனா, எங்களால் நடக்க முடியல அப்படிலாம் ரெஸ்ட் இல்லை. எங்க கேமராமேன் பிஸியா இருக்காப்புல, போன் வந்துருச்சு, ஓரமா போயிட்டாப்புல. தம்பி போன் பேசி முடிச்சிட்டீங்களா? பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்படி யார்கிட்ட தான் பேசுறாருன்னு எங்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. ஹாய் பிஞ்சஸ். சில பேருக்கு லைஃப்ல மறக்க முடியாத நாள்னு ஒன்று இருக்கும்ல, ஆனா இந்த 2 பேருக்கு மறக்க முடியாத நாள் வந்து இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக கூண்டுக்குள்ளே பறந்து தெரிஞ்ச இதுங்களோட லைஃபு இன்னைக்கு வந்து எவ்வளோ தூரம் பறக்க போகுதுங்கன்னு தெரியல, பட் இதுங்களால எவ்வளோ தூரம் பறக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பறக்க போகுதுங்கன்னு தான் நினைக்கிறேன். அடுத்து நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்த மீனை, ஏதாச்சும் ஒரு மீனை திரும்பி அதை கடலுக்குள்ளேயே போய் விடுறது தான் எங்களோட அடுத்த வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து எப்படின்னு தெரியல, இப்போ தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக மறுபடியும் அந்த மீனை வந்து கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து மறுபடியும் நாங்கள் கடலுக்குள்ள போய் விட போகிறோம்னு தான் ஒரு பிளானு. விடுவோம்னு நம்பிக்கை இருக்குது. பட் அதான் ஏதாச்சும் ஒரு மீன் தான். இப்போ வந்து நாங்கள் சிங்கிள் மேன் சொல்லிட்டு 2 இது பிடிச்சாந்துருக்கோம். 2 இதுன்னா நாங்கள் 1 வாங்கிட்டோம். வாங்கும்போதே அந்த அண்ணன் சொன்னார், சரி தம்பி 2 வாங்குங்க, 2 வாங்கினா தான் அதுக்கு துணையாக இருக்கும். நாங்கள் எங்களோட பிளான் என்னன்னா, சரி 1 வாங்கிட்டு சிங்கிள் மேன் சேனல் வச்சாச்சு. நம்ம யாராச்சும் சிங்கிளான ஒரு உயிரோட ட்ராவல் பண்ணி அவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் எங்களோட அந்த சேனலோட இது. பட் சரி சிங்கிள் வாங்கலான்னு தான் நினச்சோம். பட் அந்த அண்ணன் சொன்னார், சரி தம்பி தனியாக இருக்கிறதோட 2ஐயும் சேர்ந்து பறக்க விட்டிங்கன்னா அதுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ அதனால் 2 தூக்கிட்டு வந்துட்டோம். அடுத்த வாட்டி நாங்கள் ஒரு வேளை மீனை வாங்கிட்டு போய் கடலில் விட்டோம்னா ஏதாச்சும் ஒரு சிங்கிள் மீன், அந்த சிங்கிள் மீன் யாருன்றது நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஓகே, இப்போ நம்ம போய் பறக்க விட்டுலாம். கிட்டத்தில் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகிறோம், பறக்க விடுறோம். இங்கே
இதுங்களோட சந்தோஷத்தை எவ்வளோ தூரம் உங்களால் பறக்க முடியுமோ பறந்துக்குங்க. வாழ போகிறது ஒரு லைஃப் தான், அதை என்ஜாய் பண்ணி வாழணும்ப்பா. அந்த மாதிரி தான் இதுங்களுக்கு ஒரே லைஃப் தான். இனி பிறந்து இதுங்க வர போகிறது இல்லை. பட் இந்த ஒரு லைஃப் அந்த கூண்டுகளோட எல்லா கிளியையும் எங்களுக்கு காப்பாற்றணும் தான் ஆசை. எல்லா குருவியையும் திறந்து விடணும் தான் எங்களுக்கு ஆசை. பட் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வாங்கி விடுற அளவுக்கு எங்கள்கிட்ட காசும் இல்லை. அதனால தான் எங்களால் முடிஞ்சது 2 இதை வாங்கி பறக்க விட்றோம். இது ஓப்பனாக சொல்லணும்னா எங்கள் யூடியூப்புக்கு கண்டென்ட்டாகவும் இருக்குது. பட் ஒரு உயிருக்கு சந்தோஷத்தை கொடுத்த மாதிரியும் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது. பட் இதுங்க 2 பேரையும் பறக்க விடுவோம். இதுங்களோட லைஃப் இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இத்தனை நாள் கூண்டுகளே இருந்துட்டு எப்படி சொல்கிறது, கூண்டுகளே இருந்துட்டு அங்கிட்டு பறந்து இங்கிட்டு பறந்ததெல்லாம் அங்கே ஒரு ஃபுல்லாக சந்தோஷம் கிடைச்ச மாதிரி இருக்காது. பட் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு இன்னைக்கு தான் இதுங்க பிறந்ததுலேருந்தே கூண்டுக்குள்ளே தான் இருக்குங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு கூண்டை விட்டு அதுங்கனால எவ்வளோ தூரம் பறக்க முடியும்ன்றது அதுங்களுக்கு இன்னைக்கு தான் தெரிய போகுது. வாங்க பறக்க விடலாம். நடு பகுதியிலேருந்து இப்போ இறங்குறோம். இது சர்க்கிள். பட் இந்த மலையை கீழே இறங்கிட்டோம்னா நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த அந்த இதுங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த காடு கிடச்சிரும்னு நினைக்கிறேன். அந்த கேப்பா விளையிற இடம், இதெல்லாம் விளையிற இடம் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். பட் இன்னும் கொஞ்சம் தூரம் நான் போகும்போது தெரியாது, சல்லுன்னு தான் போவோம். நாங்களாம் அந்த மலையில் இறங்கும் போது வண்டி ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னு கேட்டால் பெட்ரோல் செலவெல்லாம் எப்படி சொல்கிறது, பாதி மலை ஆஃப்லேயே விட்டு அது வாட்டில் போயிட்டே இருக்கும். ஆனால் இங்கே சோளம் அந்த மாதிரி விளையிற இடம். இந்த வீடியோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம். அந்த சைடு சும்மா காடெல்லாம் இருக்குமா, சோளம் மாதிரிலாம் இருக்கும். பூரா கடலைக்காடு, பூரா கடலை அந்த மாதிரி. பக்கத்தில் எங்கே சோளம் வேணும்னா இந்த சைடு சேர முடியும். எவ்வளோ தூரம்னா? அங்கே முன்னாடியே உள்ள கட்டாய போயிருக்கு. அங்கே தான் சோளம் இருக்குங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு எவ்வளோ தூரம் இங்கேருந்து கரெக்டாக இங்கே உள்ளே போயிட்டு நேரப்பட்டு இங்கே ஒரு கொண்டு வந்துடும். சோளக்காடு நிறைய இருக்கும். அந்த ஊர் பேர் என்னன்னா சேருவாயாம்பட்டி. கீரை 9th என்ன கிளாஸ்? ஏவா பியா? 9th ஏவா? எந்த ஸ்கூலு? பிரான்மலையிலையா? மலையில ஸ்கூல் இருக்கா என்ன? கீழே தான் கட்டியிருக்காங்களா? மலையில கட்ட சொல்லிடலாமா? ஏன் நடக்க முடியாதா? ஓய், உன் பேர் என்ன? நம்ம என்ன பண்ணீங்க? என்ன வளர்த்தீங்க? அப்பெல்லாம் கொள்ளக்கூடாது சரியா? அதுவா செத்துருச்சா? இனிமே அந்த மாதிரி எடுக்கக்கூடாது சரியா? பறக்க விட்டுறணும் சரியா? எது உள்ள? என்ன தம்பி? என்ன தம்பி? கிளம்புறோம், எங்களுக்கு டைம் ஆச்சு. பாய் பாய். இனிமே பிடிக்க கூடாது சரியா? இனிமே எந்த குருவியையும் பிடிக்க கூடாது. ஹாப்பியா பறக்கட்டும் சரியா? பாய். ஓகே, பாய் பாய் பாய். லவ் யூ லவ் யூ. வீட்டுக்கு போங்க தம்பிங்களா, பாவங்க நம்ம பின்னாடியே ஓடியாரானுங்க. இப்ப எங்க போறோம்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சோளம் அவ்வளவா விளையிறது இல்லையா. பட் இங்க இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் அங்கிட்டு தாண்டி போனோம்னா அங்கெல்லாம் நிறைய சோளம்லாம் விளையும்னு சொல்றாங்க. பட் அங்கேதான் போறோம். அந்த ஊர் பேர் என்னடா? சேர்வதையாம்பட்டின்னு சொல்றாங்க. பட் சரி, இங்க விட்டோம்னா சோளம் இல்லாட்டி அதுங்களுக்கு சாப்பிட்றது இல்லாட்டி ஆச்சும் ஆயிரும். சரி, வந்துட்டோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் தானே, பறக்க விட்டு பார்த்துருவோங்க. சேர்வாரான்பட்டி இங்கதான் அங்க போட்டோ எடுக்க எங்கேயோ வந்து நான் வருது. அக்கா, இங்க சோளக்காடெல்லாம் எங்கக்கா இருக்கு? அங்க சோளக்காடெல்லாம் நிறைய இருக்குமா? யூடியூப் சேனல். இல்ல, இது கண்டென்ட் மாதிரி யூடியூப். சோளக்காடு உள்ள இருக்காதா? இந்த கண்டென்ட் வந்து தான் எப்படின்னா இந்த மாதிரி பறவைங்கள்லாம் காசுக்கு வாங்கி பறக்க விடுறதாண்ணா. இது வந்து சோளம் கம்பு அதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஏரியாவில் சோளம் கம்பு விளையிற இடம்னா கொஞ்சம் சரி பறக்க விட்டுருவோம். அப்படிலாம் ஏன்னா இது பறக்க விட்டு நாங்கள் கண்டென்ட் பண்ணுறது தான். பறக்க விட்டுறதாண்ணா.
பறக்க பிடிக்கக்கூடாதுன்னு தான் அது கண்டென்ட்டு. ஏன்னா பிடிக்கிறதுனா இது அதுதான். இங்கே சோளக்காடு இது கம்பு. இப்போ எப்படின்னா அண்ணன் நாங்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், இந்த பறவையை பறக்க விட போகிறோன்னே அப்படின்னு சொல்ல அவர் என்ன சொன்னார்னா, தம்பி எங்கள் வீட்டு பக்கத்தில் சோளக்காடு இருக்கு, வந்து பறக்க விடுங்க நாங்கள் பிடிச்சிக்கிறோன்ட்டாரு. அப்படின்ட்டு அவர் பாட்டுக்க கூட்டிகிட்டு போகிறாரு. நாங்கள் வந்து அவரை போக விட்டுட்டு அப்படியே இந்த சைடு வந்தாச்சு. எப்படின்னா நம்ம சேனல்லே இதுல பறக்க விடுறதுக்கு தான் பிளானு. பட் இதையும் அதை அவங்க பிடிச்சிப்பாங்கன்னு சொன்னால் அது சரி வராதுன்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி நம்ம அவரை அப்படியே போக விட்டு நம்ம இங்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் சாரி, ஏன்னா இதை வந்து திரும்பி கூண்டுகளை அடைச்சி வைக்கிறதுக்காண்டி நாங்கள் அந்த வீடியோ பண்ணல. அப்படி பண்ணியிருந்தா நாங்களே உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து திறந்து விட்டுட்டு நீங்களே பிடிச்சி வச்சுக்கணும்னு சொல்லியிருப்போம். பட் இது வந்து ஹாப்பியாக தெரியட்டுன்றதுக்கான தான் நாங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மதியம் 3 மணிக்கு வந்தது, இப்போ மணி 6 மணி ஆயிடுச்சு. எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம் சோளக்காடு கிடைக்காம. சரி சாரி அண்ணா, உங்களை சரி முன்னாடி போங்கன்னா பின்னாடியே வரோம், வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பிடிச்சிக்கிறேன்னு சொன்னீங்க. பட்டு சாரி, ஏன்னா இது வந்து பிடிச்சிக்கிறதுக்காக நாங்கள் வாங்கலை, ஹாப்பியாக பறக்க விடலான்னு தான் வாங்கினோம். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாரி. ஏன்னா நீங்கள் முன்னாடி போயிட்டீங்க, பின்னாடி வர சொன்னீங்க, நாங்கள் வராமல் இந்த சைடு வந்துட்டோம். என்ன பண்ணுறது, இதை காப்பாற்றுறது தான். இது ஹாப்பியாக இருக்கட்டுறதுக்காக தான் இந்த பிளானு. பட்டு அண்ணன் வேற எங்களை நம்பி போயிட்டாரு. இந்த சைடு தானே செம்மையா இருக்குல்ல. சிங்கிள் மேன் என்ன பண்றீங்க, விளையாடுறீங்களா? என்ன விளையாட்டு? கொஞ்சம் இதுங்களுக்கு இறையெல்லாம் அந்த மாதிரி கிடைக்குங்களா? சோளம் அந்த மாதிரி. ஓகே தம்பி, சரி பாய். நாங்க புதுவாடி தம்பி. டேய் பக்கத்துல தான்டா இருக்கு, புதுவாடி உலகம்பட்டி பதில. சரி சிங்கிள் மேன். என் பேர் துரை. உன் பேரு? வைரவராஜ். பிரான்மலையா? ஓகே தம்பி, பாய். வந்தாச்சு. பா இங்க சுத்தி இங்கதான். எப்படின்னா கடைசியா தேடிட்டு சோளம் இருக்க காட்டுக்கு வந்தாச்சு. பட் இங்கேருந்து கொஞ்சம் அந்த அடுத்த காட்டுக்கெல்லாம் போனோம்னா சோளம்லாம் நிறைய அங்கே எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த இடத்துல தான் பறக்க விட போகிறோம். அவ்வளோதான், இந்த இடத்துக்கு வந்தாச்சு. கத்தாதீங்க, பறக்க தான் போறீங்க. வாழ போகிறது ஒரு லைஃப், சந்தோஷமா வாழுங்க. அப்படி பிடிச்சிக்க, நல்ல மடிச்சுக்க. அவ்வளோதான், நீங்க நினச்சி கூட பார்த்து தம்பி நல்லா பிடிச்சிக்க. ஹாப்பியாக பறக்க போறீங்க. வாழ போகிறது ஒரு லைஃப், என்ஜாய் பண்ணி வாழுங்க, சந்தோஷமா இருங்க.
பாய்.